தோழர்களே, இங்க நிறைய ஆர்னமெண்டல் பிளான்ஸ், அலங்கார செடிகள், பூச்செடிகள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடிய செடி வந்து 4 விதமான ஆர்கிட்ஸ். நான் சொல்லவே வேண்டாம், இது 4 விதமான ஆர்கிட்ஸ் வந்து நீங்க இலைய வச்சு கண்டுபிடிச்சலாம் என்னென்ன வெரைட்டின்ஸ். முதல்ல குறிப்பிட்ட மாதிரி மோக்ரா வெரைட்டி, டென்ட்ரோபியம் வெரைட்டி, கட்டாலியா வெரைட்டி அண்ட் வேண்டா வெரைட்டி. இந்த 4 ஆர்கிட்ஸும் வந்து நீங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நர்ஸில் போய் பார்த்து உங்கள் வீட்டில் இந்த ஆர்கிட்ஸ் பிளான்ட்டை வளர்க்கலாம். இந்த வீடியோ பதிவில் இந்த ஆர்கிட்ஸை எப்படி நம்ம பராமரிக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக வளர்த்து அழகான பூவை வந்து எப்படி நம்ம உற்பத்தி பண்ணலாம் என்பதை சொல்கிறேன். ஏன்னா ஆர்கிட்ஸில் வந்து இந்த பூ தான் ரொம்ப பிரத்யேகம். பெரும்பாலும் பூக்கள் வந்து ஒரு 2-3 நாளில் வாடிடும். இந்த ஆர்கிட் பூ மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் ஆனாலும் வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பூவுடைய சிறப்பு, இந்த ஆர்கிட்ஸுடைய சிறப்பு இந்த பூக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் மனமில்லாத பூ, ஆனால் நீண்ட நாள் வாழக்கூடியது.